ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாட்டர் ஃபவுண்டைன் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ உங்கள் வீட்டில் சிமெண்ட்டு மண் அப்படிலாம் இருந்துச்சுன்னா இதே போல் ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் நீங்களே பண்ணலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம ஸ்டெப் பையாக பார்ப்போம். ஃபஸ்ட் ஸ்டெப் ஒரு தர்மாக்கோல் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ, எந்த மாடலில் உங்களுக்கு வாட்டர் ஃபவுண்டைன் செய்யணுமோ அந்த இதில் நீங்கள் கட் பண்ணி அதை சிமெண்ட்டோ இல்லை க்ளூகனோ வச்சு ஒட்டிக்கோங்க. ஸ்டெப் 2ல் அந்த இது ஒட்டினீங்கல்ல தர்மாக்கோல், அதில் ஒரு பிவிசி பைப்பு, டீப்பு கிடையாது பைப்பு, அதை ஒரு ஹோல் மாதிரி போட்டு அதை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 3ல் ஒரு டெப்த்தான பாத் டப் எடுத்துக்கோங்க. அது நல்லா டெப்த்தாக இருந்தால் தான் உங்களுக்கு வாட்டர் ஃபவுண்டேஷன் நல்லா அந்த வாட்டர் சர்க்குலேஷன் ஆகும். அப்போ உங்களுக்கு டப்பு நல்லா உங்களுக்கு டெப்த்தாக இருக்கணும். அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட வேஸ்ட்டாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டெப் 4ல் என்ன பண்ணோம்னா, அந்த டப்பு எடுத்தோம்னா அதில் மூணு கப்பு சாண்டு போட்டிங்கன்னா 1 கப்பு சிமெண்ட்டு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ரவுண்டாக நீங்கள் எடுத்து அந்த பாத் டப்பில் சுற்றியே வேறு அதை வச்சு பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா இது நல்லா வெயிட்டாக உங்களுக்கு அந்த வாட்டர் ஃபால்ஸை வைக்கும் போது உங்களுக்கு நல்லா வெயிட்டாக கீழே விழுகாது. அதனால தான் நம்ம சிமெண்ட் வச்சு இதை பூசுகிறோம். அதே போல் உள்ளேயுமே நல்லா சிமெண்ட் வச்சு இப்போ ஸ்டெப் 5ல் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நம்ம தர்மாக்கோல் வெட்டி வச்சுருக்கோம்ல அதில் ஒரு கோட்டிங் சிமெண்ட்டு கொடுத்துட்டு நம்ம பேண்டைடு கட்டு போடுவாங்களே அந்த பேண்டைடு நம்ம வாங்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதவே அதில் சிமெண்ட்டில் ஒட்டி திரும்ப ஒரு கோட்டிங் சிமெண்ட்டு கொடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு அது லீக் ஆகாமல் இருக்கும். தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் வரப்போ அது லீக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் இந்த பேண்டைடை அதில் நம்ம இன்சர்ட் பண்ணுறோம். ஸ்டெப் 6ல் என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நம்ம சிமெண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை நல்லா ட்ரையாக காய வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அது காயணும், நல்லா ட்ரையாக காய வச்சுக்கோங்க. மண் எல்லாமே போட்டு நல்லா ட்ரையாக காய வச்சுக்கோங்க. ஸ்டெப் 7 என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் மோட்ருன்னு வெளியே விற்கும், அதை வாங்கிக்கோங்க. அது கரெக்டாக இருக்கணும், ஏன்னா உங்களுக்கு அது சர்க்குலேஷன் ஆகணும். அதுக்காண்டி கரெக்டான மோட்ரு வாங்கிக்கோங்க. ஸ்டெப் 8ல் என்ன பண்ண போகிறோன்னா, கடையில் பிவிசி டீப்புன்னு கிடைக்கும். அந்த டீப்பை நீங்கள் சின்ன ஒரு மெஷர்மெண்ட்டில் வாங்கிக்கோங்க. அதை சின்னதாக கட் பண்ணி அந்த மோட்டரில் இன்சர்ட் பண்ணி அந்த பைப்பில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 9ல் என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு தேவையான பெயிண்ட்டு உங்கள் இதுக்கு தேவைப்படுற கலர்ஸை நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த பெயிண்ட் உங்களுக்கு அடித்தா அழகாக இருக்குமோ அந்த இதை நீங்களும் அடிச்சுக்கோங்க. ஸ்டெப் 10ல் வாட்டர் ஃபவுண்டேஷன்ஸ் ஒரு அழகான வாட்டர் ஃபவுண்டேஷன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் நான் எங்கள் வீட்டில் வச்சு நான் இதை பண்ணிட்டேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் இந்த ஃபவுண்டேஷன் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் நீங்கள் பண்ணுங்கள். நம்ம காசு கொடுத்து வெளியே வாங்கிறத விட நம்மளாம் ஒரு க்ரியேட்டிவாக வீட்டில் ஒன்று பண்ணி வச்சோம்னா வரவங்க பார்க்கும் போதும் நம்ம கேட்பாங்கள்ல எப்படி இதை செஞ்சீங்க அப்படின்னு, அதை நீங்களும் செஞ்சு வீட்டில் வச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு எக்ஸைட்டாக இருக்கும். உங்களுக்கும் நிறையா ஒரு திறமைகள் உங்களுக்குள்ளேயும் வரும். அதனால் நான் வீட்டில் சும்மா இருக்கிறனால நான் வீட்டில் நிறையா இந்த மாதிரி க்ரியேட்டிவாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கும் இதே போல் அடுத்தடுத்த வீடியோவில் இதே போல் நான் க்ரியேட்டிவாக செய்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வாட்டர் ஃபவுண்டேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்டர் ஃபவுண்டேஷனை ஏதாவது மிஸ்டேக் இல்லை உங்களுக்கு எதுவும் புரியல அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய்.